இமயற்றின் தெற்கு கோணத்தில் இந்திய பெருங்கடலை அலையாடச் செய்யும் ஒரு முத்துத்தீவு, அது இலங்கை. கண்ணுக்கு பார்வையாக ஓர் இளஞ்சிவப்பு வானம், பசுமை நிரம்பிய காணல்கள், மணத்தெழும்பும் சந்தன மரங்கள். தமிழரின் தொன்மையும் சிங்களரின் பண்பாடும் ஒன்றாக கலந்து பழுத்த விருந்தோம்பல் நாடு இலங்கை. இதன் பேரிலேதான் இசை ஒலிக்கின்றது. இல என்பது அழகு, கை என்பது கைப்பிடி. அழகினை கையிலே பற்றி கொணர்ந்த ஒரு ஜாதி இது. தாயின் பாலும் தந்தையின் சொற்களும் கலந்து உருவான திருநாடு. பிரான்சின் பறவைகள் கூட இங்கு கிளைகள் கட்ட வந்தன. போரின் புண்ணுகள் பட்டும் அதன் பூமி மட்டும் புனிதமாகவே நிலைத்தது. பொலொன்னருவின் கதை, அனுராதபுரத்தின் சித்திரங்கள், ஜெயவேந்தன் போலவே இந்த மண் பேசும் சித்தாந்தங்கள். தமிழின் தாயகம் மட்டுமல்ல, சமாதானத்தின் சாயலும் இங்கேதான். காதலின் குரல் கூட கடற்கரையில் கொஞ்சி கேட்கும். கந்தன் தேவி மலைக்குள் உறங்கிக் கொண்டிருப்பார். பேரழகு யாழ்ப்பாணத்தில் ஒரு பாட்டி குரலில் பாரதம் கூறுவார். இலங்கை என்பது வெறும் பூமி அல்ல, அது ஒரு கவிதை. கடலின் வாசலில் எழுதப்பட்ட கவிதை. அது ஒரு இசை, வில்லின் ஒலியில் பசுமை பதிக்கும் இசை. அது ஒரு கனவு, பல போரினை பார்த்தும் சிரிப்பதை கற்ற கனவு. இலங்கையை பார்ப்பது ஒரு கண் மட்டும் போதாது, இதயமும் சிந்தனையும் வேண்டும். அப்போதுதான் அதன் அழகை உணர முடியும். மனதின் மூடிய கதவுகளை திறக்கச் செய்யும் மண்ணின் மகிமை.